ஏட்டா நீங்கள் கேட்ட மாதிரி லாஸ்ட்டாக வந்த மாடு இல்லை, அதுபோல் மாடு இது. இங்கே பாருங்க, அவர் ஹைட்டுக்கு மேலே இருக்குது பாருங்க மாடு, பெரிய மாடு. 35 லிட்டரு கறக்குன்னு பறையுது. ஒரு 27-28 லிட்டருக்கு அலம்பில்லாமல் கறக்கும். நல்ல வலுதான மாடு, நல்ல போட்ஸான மாடு. இன்னும் ஒரு 20 திவசத்துலேருந்து 15 திவசம் வரைக்கும் எடுக்கும். இந்த பார்த்தீங்களா அவரோட ஹைட்டுக்கு, நல்ல ஹைட்டு. புடி வைங்க, நல்ல பேக் வெயிட்டெல்லாம் சரியான வெயிட்டு. ஏனையாட்ட மாடு, சின்ன மாடல்ல ஏனை. நல்ல மடியும் காம்பும் மாடல்ல, குட்டி யானையாட்ட மாடு இது. போதும் அப்படி நிறுத்திட்டு காம்பெல்லாம் காட்டிக்கல. இந்த தொழில் கண்டிங்களா, நல்ல கருங்காம்பு, நல்ல வெயிட்டு பாரு எவ்வளோ வெயிட்டுன்னு. ஒரு சின்ன யானையாட்டம்.